உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அனைவரும் மதிக்க வேண்டும் என்றும் அந்த தீர்ப்புக்கு தலைவணங்குவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கபீர் காசிம் தெரிவித்துள்ளார். ப்ளூ ஓஷன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இலங்கையின் வளர்ச்சியோடு உங்கள் வாழ்க்கையையும் உயர்த்துகிறோம். எனினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் இன்னும் இருக்கக்கூடும் என்றும் அந்த தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரி யார் என்ற கேள்வி இதுவரையும் பதிலின்றி தொடர்கின்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் முஸ்லிம் சமூகத்திற்கும் கத்தோலிக்க சமூகத்திற்கும் மட்டுமன்றி முழு நாட்டிற்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும் என அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இந்த தாக்குதல் தொடர்பில் முழுமையான மற்றும் சுயாதீனமான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு உண்மை வெளிக்கொணரப்பட வேண்டும் என்றும் அதற்கமைய நீதியும் உரிய தீர்வும் வழங்கப்பட வேண்டும் என்றும் கபீர் காசிம் வலியுறுத்தியுள்ளார். එකේ එකම දේ තමයි එම තීන්දු දෙන අතර තව තවත් ඒ පාස්කු ඉරිදාවට සම්බන්ධ වූ අය ඉන්නවා ඇති. ඉතින් ඒ අයත් ඒක අන්තිමට මේ මහමොලකාරයා කියන ප්‍රශ්නය ලොකු ප්‍රශ්නයක්. ඒක මුස්ලිම් ප්‍රජාවටත් ප්‍රශ්නයක්, කතෝලික ප්‍රජාවටත් ඒක ප්‍රශ්නයක්. ඒක හරියට මේ හොයාගෙන විසඳුමක් දෙන්න ඕනේ.